ஹாய் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அப்பளம் இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு இந்த ஸ்நாக் ரெசிபி ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. இது எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்நாக் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாயை நல்லா குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக சேர்த்துக்கலாங்க. அடுத்தது ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறாங்க. கொஞ்சமாக கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், அதே அளவுக்கு வந்து பெப்பர் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கலாங்க. இது அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை, இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, இது ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேங்க. அதை லைட்டாக தண்ணி சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்டில் கார்ன்ஃப்ளவர் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக மைதா, கோதுமை மாவு எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான பிளேட் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு அப்பளத்தை எடுத்து இந்த மாதிரி வந்து தண்ணியில் போட்டு 2 சைடுமே திருப்பி போட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ வெளியில் எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நனைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மிக்ஸை உள்ளே வச்சு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் மடித்து எடுத்துக்கலாங்க. லைட்டாக இந்த மாதிரி பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை வச்சு நம்ம ஒட்டிக்கலாம். இப்போ இது பார்க்குறதுக்கு சமோசா மாதிரி இருக்குது இல்லைங்களா, நெக்ஸ்ட் வந்து வேறு ஷேப்பில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இப்போ செகண்ட் டைம் அதே மாதிரி தாங்க ஒரு அப்பளத்தை தண்ணியில் நனைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கொஞ்சமாக அந்த வெங்காயம் அந்த மிக்ஸெல்லாம் வச்சுட்டு இது ஃபுல்லாக ரவுண்ட் ஷேப்பில் வந்து இந்த மாதிரி அந்த பேஸ்ட் ஒட்டிக்கலாங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் பாருங்கள், மிதமான சூட்டில் இருக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி 2 சைடுமே பொரிச்சு எடுத்துடலாங்க. அவ்வளோதான், டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி வெளியில் எடுத்துடலாங்க. இப்போ இன்னொன்று பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி மற்ற எல்லாமே எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சிடலாங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா, ஃபுல்லாக அந்த பேப்பரில் அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்காக சொன்னேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த ஈஸியான ஈவினிங் ஸ்நாக் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.